குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது மூக்கடைப்பு இரும்பல்னால சரியாக தூங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அதை வீட்டிலே எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட்டான ஹீட்டை தாங்குகிற அளவுக்கு ஒரு சின்ன கரண்டி. அதில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி போடணும். பச்சை கற்பூரத்தை நல்லா மூக்கில் இழுக்கும்போது அந்த மூக்கடைப்புலாம் கிளியர் ஆகும். அந்த ஸ்மாஷ் பண்ணி போட்ட பச்சை கற்பூரத்து மேலே தேங்காய் எண்ணெய், பியூரான தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அந்த தேங்காய் எண்ணெய் 2 சொட்டு ஊற்றிட்டு நம்ம விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றின விளக்கு இது. இந்த விளக்கில் அந்த கரண்டியை வச்சு ஹீட் பண்ணுறேன். அது ஹீட் ஆக ஆக அந்த எண்ணெயோட அந்த பச்சை கற்பூரம் நல்லா மெல்ட் ஆகிடும். இதில் இருக்கிற மாதிரி எண்ணெயும் அந்த கற்பூரமும் நல்லா சேர்ந்துடும் ஹீட் ஆகி. அதை நல்லா வெதுப்பான சூட்டில் குழந்தைங்களுக்கு கழுத்தில், அப்புறம் வந்து மூக்கில், இரும்பலுக்கெலாம் இது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நெத்தியில் சளி பிடிச்சிருக்கும் போது இது மாதிரி பண்ணிங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. வேப்பிலை தைலம் தடவுறதை விட இது ரொம்ப நல்லது. இது ஹோம்மேடு, ரொம்ப சேஃபு. பின்னாடி கொஞ்சம் கறி படிஞ்சிருக்கும், அதனால் கீழே வைக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏதாவது மேலே